พนมันชั่มเอลนี่เดี๋ยวผู้รู้ชิตาลีเอ็มจีอาวุธนั่นล่าสุดนุ่มน้ำมันเองมามุกีนี่เดี๋ยวผู้รู้ชิตาลีอาม่าวุธนั่นล่าสุดนุ่มคลากรุ่นเองผู้ที่เชี่ยราลร์มามุกีสัตว์มันจะยึดกิจชิตาลีเบอร์อันนั้นยอดปันยาวุธยานิกินังเกอินเดียนั้นโอร์เงินินเดชเชนได้มานักรมาชุมพนักรมาวัตคลากรุ่นสาร์บิลศิลปานมุรีลุมเอลิชยานมุรีลุมอาร์พัตมาเรียบถัดไปอินเดวิดีอาจารย์สิปูรุเพตรีรันดูอะไรกาลติลมักกลุ่มรถพกกันจันนายูรถพกกันสัตว์ที่นัดตุ้มรันกันโอร์พุทธมักกลุ่มโอร์ปาดกับพิลาดสันไม่เที่ยดลกาลติเรียกรถตัววากรดีกันเรียกว่าตาดูสูงเลยเวลาสิโอร์ปักกามวยรุ่นปุ้ยมักกลุ่มคัสต์ปัดกันนั่นแหละมินกัตันเวียร์วูพาลวิเลเวียร์วูสุตุวารีเวียร์วูวีตุวารีเวียร์วูที่เป็นพัลเวียร์วูวารีเวียร์วูกลมักกลบาริกปะเด็กันร้ายอาจจะนี่เลยพอจันนากรีดีเลยเอ็ดต์สุลีอาเกเบนด์เบนร์วักเกลุมอาทิมัตุมลลามลเนวิดีอาดารสุปูรพิตันเดรันดานดีกาลักกันตติลอาชิลวูลวัลลัมโบลักคาริบรันดูวูดกันโดนี่ละมียังกุมยดิลุมวูลลเอ็นกินดารีปรีเลโอร์อูลล์สามราชย์มทั้งหมดนั่นเองอันดับหนึ่งกันได้เอ็นวีในอาชีพปุรตวรีมักกลเย็บปูดในอาชีทุกที่รีพัตต์เมนด์นั้นมันเรียกพันมันชั่มเอลอีดีดีมันผู้รู้ชิตาเลยบ่ผู้รู้ชิตาเลยอามาอรีอาชีนั่นเรียกอันนั้นเนรปะเรนตัลเลมิเล่มาลาเรเวนต์เมนทรายอันดับหนึ่งเอ็นน์เมนทรายคีเมลองจีริกันได้การนั้นเที่ยดลกาลที่รีกรุตวากรดีกันวันรีกูเลยในอารสังก์มันเรียกเทวิลเลยอารัสูลีรุ่งลุ่มสิริอาศรุ่งลุ่มสิริคินเด็กกีวีดีกีอันดินเด็กกีปูราดกันด่ากินพินเด็กกีมาดูดูรุ่มมาอีรุบาลบุรีตัวเกี่ยนต์ชุลีวิตเต้ไอสัปต์วันมาถิลโคดุตีปาราลมันต์เทียดลกายกับอุรุปัสสุบวาติกาตีอาดูดูเนรติวุรุกันด์โอสุนัลดานิชีมาเกียร์ปุ่มเอ็นวียังดูเมย์ปัตตาทามิลนาติเล่เอาอุรุดีมุกลามิชูดีตันเดียรุดีอันดับพุกลปาร์กันด์วากีเลดานคินเด็กกีอาชุนเลเซลวูลเล่คาร์เรปปี้นั่นก็วูลเล่วันเดคาร์เรย์โอดีกันตัวโอร์วากีเลตันเด็กที่ทั้มลาลีกันตัวเด็กกันเลยนุ่มพอดายเราคนรูปายอะไรแบบนี้นั่นก็วันเดโอร์เพรุนโอร์ทวกีนั่งกันสั่งลาวิลเลยนั่นก็พีทีอาร์อาจารย์โอร์อีลาค่ามาตร์ปัตตุบุลีรันเดอันนั้นโอร์โทรศัพท์คอนเวอร์เซชันอาจุนไม่ยังกันตัววากีเลตันนั่นก็อาจารย์ก็ดันดันยากะที่รูมุกัสตาลีนโอร์ก็มาลามชูวิลาค่ามาตร์ที่เสียดิรักกอันเดออีลาค่ามาตัดเดสีเดออันเดอวูลล์นี่เดออันเดอเพชินบดีนุ่มพอดายเรื่องคนดีรูปายอันเดออยู่นี่สับปะรดสินุมาดีปนรูอาวุธเรื่องคูรุบุตรนั่นรุ่นดีเอ็งเกย์พัดกี้อีพัดกันเดอที่รีอามลีร์กันนั่นอันเดอการ์ตูนีสารมสัมเอ็งเกย์อีเดออยู่นี่อยู่อารัสมาร์ตาลัมคูระอันนั้นสตาร์มุรดัมชาร์กันสตาร์ลินุดีอันเดอการ์ตินบดีอันเดอวิตตี้วูตี้อีเดออยู่นี่เพชินกันเดอสุนนัลอาปาเดอคอรัลวุ่นเนียกันตานีนิชิมากันนั่นเมดิตุกอลล์มุดีเอ็นวีอันดับว่ากี่เรื่องที่คนดูโอรุมักเกลียามาตุกันระโอริชิมากระตันที่คนดูอาลุมินดาทีมุกับฮาราสุปุตโอลล์อินเด็กนาราติกุติกันระดีอาดูคนดูโอรุคุริปากะอินเดวูลล์ลิกากรีโอรุอารีปุตโอรูมปุตเอซินดิตเอข้าลีลรันดีเอราวตุงโอรัยยัดลวูลล์ปนลาเยปุริปนลาเยงงงปนลาสุลิตเออาดิลคัยเตอร์นูรากรกันระทรีเซนดิลบาลาจีอาวุระปีปุตุอิลาคาลามิชันอีลาค่าอีลาดามิชันนะยารุดีวารีปนองดีเวสต์เอาดีมักกูดีวารีปนันดานี่นี่กันดูนี่กันดูเวสต์เอาดีนี่เกอีลาค่าอีลาดุกี้ยังดูกามิชันเลยมักกูยอสิกนั่งกันนี่เกอีลาค่าอีลาดุกี้ยังดูกามิชันเลยเอาเราดรอปอันที่ปูร์ดานะอันนั้นลินเดกี้ยังดูเอาอีลาค่าอีลาดามิชันอะไรกันนี่กันดูโอร์บอร์ตุมันเล่นนี่เกอไฟสตาร์โอเทลล์ปุ๊ลนี่กันดูโอร์โซกุสาร์นั่นกูนเดนี่กันดูเอลล์ร์เมนี่กี้สันติกรดาอูรันสันติกาอูรันสันติกรังก์ปะดาตุมาตุนะอันนั้นโอร์คัสเตดีเลอร์ก็ว่าพัลเลเบอร์นี่นี่กี้สันติกินตัวโอร์สันเดงลินี่กี้วันนี้ทั้งหลายทุกมักกลมาที่ลินี่กี้เอลบะปัดกันตัวเองนี่ว่าอันดับว่าเกลินี่กี้เอ็นฟอร์สเมนต์นี่กี้วันนี้อุจฉนิจมันตัดตัวไปกินนี่กี้เอ็นฟอร์สเมนต์อุจฉนิจมันตัดตัวไปกันเลยล่ะนี่กี้ที่รู้นี่กี้อะไรล่ะเซนดิลบาลาจีปุรตัวล่ะอาวุธวายตันดานี่กี้ท็อปทูบอททอมอะไรที่แม่เลิศที่คีลาล่ะมุดลเลิศที่คาร์เดซีวาล่ะยี่ลูร์เมย์มาตักกุฎีโอเนลเมดานิชิมาวารุอันดับแรกที่นี่ก็วันเดียวพัฒนาแล้วนุ่มพ่อแม่เราคุยวิวาห์ฮารอมอาทิตย์มัตต์มันลามันวันเดียวพัฒนา
இன்னைக்கு டாஸ்மாக் விவகாரம் அதே மாதிரி இன்னைக்கு வந்து திசை திருப்புகிற வேலை. இன்னைக்கு செந்தில் பாலாஜி என்ன பெரிய தியாகியா இல்லை பெரிய வந்து ஹரிச்சந்திர குடும்பத்தை சார்ந்தவரா? இன்னைக்கு ஒரு சீட்டிங் ஃப்ராடு, ஒரு சீட்டிங் பண்ண ஃப்ராடு பண்ண ஒருத்தர். இதை வந்து அன்னைக்கு வந்து ஸ்டாலின் அன்னைக்கு எதிர்கட்சியாக இருக்கும்போது சொன்னார, இன்னைக்கு ஊடகங்களில் வர்றது வெக்கமா இல்லை. அன்னைக்கு என்ன சொன்னீங்க, நாங்கள் வந்தால் கண்டிப்பாக வந்து செந்தில் பாலாஜி மேலே நடவடிக்கை எடுப்புன்னு சொன்னாரா இல்லையா? ஆனால் அப்படி வந்து சொல்லிவிட்டு இன்னைக்கு வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் நடவடிக்கை எடுக்குது. என்ஃபோர்ஸ்மெண்ட் நடவடிக்கை எடுக்குதா இன்னைக்கு என்ன கட்சியினுடைய தூண்டுதல நடவடிக்கை எடுக்குது? என்ஃபோர்ஸ்மெண்ட்ன்றது ஒரு ஈடின்றது ஒரு அட்டானமஸ் பாடி, அது உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு, அதாவது வந்து 2 மாதத்துக்குள்ள திரு செந்தில் பாலாஜி மீதான அந்த வழக்கை விசாரித்து முடிக்கணும். அப்படி முடிக்கலைனா ஒரு சிறப்பு புலனாய்வு குழு போட்டு நாங்களே வந்து அதை கையில் எடுத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை உருவாகும். சொன்னது வந்து உச்ச நீதிமன்றம். இன்னைக்கு வந்து செந்தில் பாலாஜி தம்பி அசோக் இன்னைக்கு தலைமறைவு, அப்போ குற்ற செயல்லாம் ஏன் தலைமறைவாக இருக்கணும்? இன்னைக்கு அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து சட்டத்தின் பிடியில், இன்னைக்கு அமலாக்கத்துறையின் பிடியில் இன்னைக்கு இருக்கும்போது இன்னைக்கு ஒருத்தர் மட்டும் இல்லை, இன்னைக்கு தொடர்ச்சியாக வந்து இன்னைக்கு பத்திரிகையில் சொல்கிறோம், இன்னைக்கு பொன்முடி அவரும் வந்து இன்னைக்கு அமலாக்கத்துறை பிடியில் வருவதா சொல்கிறாங்க. அதே போல் வந்து கே கே சார், அதே போல் பல அமைச்சர்கள் வந்து மேலே வந்து கீழே வரல. நான் சொன்னது போல் இன்னைக்கு வந்து சட்டத்தின் பிடியில் கண்டிப்பாக மாட்டுவாங்க. அதாவது உப்பை தின்றவன் தண்ணி குடிப்பது போல தப்பு செய்தவர்கள் அனுப்பினே கோட்டையை விட்டு கம்பி எண்ணுகின்ற ஒரு நிலைமை விரைவிலேயே நிச்சயமாக உருவாகும். எனவே அப்படிப்பட்ட வந்து மக்கள் பணத்தை வீணடித்து விரயமடித்து மக்கள் பணத்தை கொள்ளையடித்தவர்கள் அவர்கள் வந்து மக்களுக்கு வந்து பதில் மக்கள் முன்னிலையில் நாங்கள் எடுத்து சொல்ல வேண்டும் என்ற வகையில் தான் இந்த ஜனநாயகத்திலான ஆர்ப்பாட்டம் நடக்குது. ஒரு ஸ்டாலின் முகத்தில் எந்த அளவுக்கு பதற்றம் தெரியுதுன்னு சொல்கிறதுக்கு ஒரு நல்ல உதாரணம் நீங்கள் பாருங்கள். ஸ்டாலினுடைய பேச்சில் ஏதாவது ஒரு கண்ணியம் இருக்கா? ஸ்டாலினுடைய பேச்சில் ஒரு கண்ணியம் கிடையாது. ஒரு சாதாரண தெருப்போக்கர் போல் எங்களை தொட்டுப்பார், விடுவோமா, மோதிப்பார், இதெல்லாம் வந்து என்ன ஒரு சாதாரண வந்து ஒரு தெருவில் போகிறவங்க பேசுகிற பேச்சு, இது ஒரு முதலமைச்சர் பேசுகிற பேச்சாது. ஆனால் இப்படி வந்து ஒரு பண்பு இல்லாமல் ஜனநாயகம் இல்லாமல் இன்றைக்கி வந்து பார்த்தா அப்போ அந்த அளவுக்கு பதட்டம், அந்த பேச்சு என்பதே ஒரு பதட்டத்தினுடைய வெளிப்பாடாகத்தான் இன்றைக்கு வந்து ஸ்டாலினுடைய பேச்சு இருக்குது. எனவே அந்த ஒரு அடிப்படையில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இதெல்லாம் யார் சொல்லுவாங்கன்னா இன்றைக்கி அந்த இதில் ஜல்லிக்கட்டில் அவங்க கமெண்டேட்டர் இருப்பாங்க, அவங்க தான் இந்த மாதிரி வந்து அப்பப்போ கமெண்ட் பண்ணுவாங்க, விடாத புடி அடி உத குத்து விட்டுப்பா தொட்டுப்பா இப்படின்வாங்க. அந்த மாதிரி தான் இந்த மாதிரி பார்த்தோன்னா இந்த வந்து இந்த சால் சாப்புக்கு இந்த சும்மா வந்து பூச்சாண்டிக்கு இதெல்லாம் பயப்புற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கமே கிடையாது. அந்த வகையில் எல்லாத்தையுமே வந்து பார்த்த இயக்கம். அதனால் அப்படி வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு பயத்தினுடைய உச்சியில் பயத்தினுடைய வெளிப்பாடில் ஒரு விரக்தியுடைய விளிம்பில் தான் சீக்கிரம் எல்லாம் இவங்கெல்லாம் ஜெயிலுக்கு போகிற ஒரு சூழ்நிலை வருன்ற அந்த ஒரு பயம் இன்றைக்கி அவங்க கண்ணில் நல்லாவே தெரியுது. எனவே வகையா மாட்டிக்கிறாங்க இல்லைங்க. இப்போ நாங்க தான் ஏற்கனவே எங்க பேச்சுல சொன்னோம், வழக்குகளுக்காக அஞ்சுகின்ற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். எத்தனை வழக்குகள் வேணா போட்டுங்க, எத்தனை வழக்குகளால் போட்டுங்க, அதை பற்றி பயப்படுறதே கிடையாது. மடியில் கணவனும் வழியில் பயப்பட போகிறாங்க. ஆனால் இன்றைக்கி திமுக மடியில் கணம் இருக்குது, அதை இப்போ வந்து இருண்டவன் கண்ணுக்கு மிரண்டதெல்லாம் பெய்கின்ற மாதிரி காலையில் இருந்தவன் இன்கம் டேக்ஸ் வந்துச்சா, என்ஃபோர்ஸ்மெண்ட் வந்துச்சா, சிபிஐ வந்துச்சா, இப்போ இன்னொன்றும் இருக்குது. அதாவது வந்து வருமானம் அது கம்பெனி ஆக்டில் வந்து ஒரு இது இருக்குது, அதாவது வந்து ஒரு ஒரு பிரிவு, அந்த பிரிவு விசாரிக்க போதும், அந்த பிரிவு விசாரிக்கப்படும். அப்படி வந்து இன்னைக்கு இருண்டு இன்னைக்கு அரண்டவ மாதிரி இன்னைக்கு இருக்கிறாங்க. நாங்கள் எந்த வழக்குக்கும் மறல மாட்டோம், எந்த வழக்குக்கும் பயிட மாட்டோம், எத்தனை வழக்கு வேணா போடுங்க, அதெல்லாம் நாங்கள் நீதிமன்றத்தை எதிர்கொள்வோம். நாங்கள் இல்லை இப்போ ரெண்டு கருத்தை சொல்லியிருக்காரு திரு ராஜ்நாத் சிங். பொதுவாக வந்து ஒரு மத்திய அமைச்சர் வராரு வந்தார்னா அவர் ஒரு நல்ல விஷயம் ஒன்று சொல்லியிருக்காரு, அது நல்ல விஷயத்தை நம்ம ஏற்றுக்கணும். என்ன விஷயம்னா திமுக ஊழல் கட்சி, ஏன்னா அந்த ஊழல் கட்சி கொடுத்து நாங்கள் வந்து கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்போம், அது ஒரு நல்ல விஷயம். அதெல்லாம் சீக்கிரம் எடுங்க, எல்லாரும் உள்ள தள்ளுங்க, அதான் இன்றைக்கி தமிழ்நாடு எதிர்பார்க்குது. அப்போ தான் தமிழ்நாடுக்கு தீபாவளி கொண்டாடின மாதிரி ஒரு மக்களுக்கு மகிழ்ச்சி இருக்கும். அதில் எங்களுக்கு மாறுபட்ட கருத்தில் ஆனால் அதே நேரத்தில் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், இங்கே தமிழ்நாட்டை பொறுத்தவரை அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான தான் கூட்டணி,
มีนั่นน่ะมาเรียพนันชั่มล์ปุรชิตาเรียมจีอาราชีมาเรียปุรชิตาเลยอาม่าเรียอาชีอาเรนัดปัดตาลเมล์มาลารอมอิดด้านนัดก็อาล่าวุ่นกัจฉีบาลกรดกามาไอ้นั่นกัลต์สุลวังก์อาดูกุริตวันเดียน้ามาวันเดียกัลต์สุลมดีอาล์อาล่าเองกุริกัลต์เป็นบดเอทามิลนาทลวันเดียสัตตมันต์เทียดลานาลาสิรีนาลาลมันต์เทียดลานสิรีอันนาทีมุกกะตาลเมล์ด้านกูตรีอันนาทีมุกกะอุจิกรายดันด้าอิดแต่เนรังกันล่ะอันนาทีมุกกะต้องอุจิกรเวร่าอาร์เองกุริกุริมดีน้างก็ได้ยัดตัวหุ่นกระอันดาตาร์ติเลอร์ก็โอเคครับอาทิตย์นั้นไงปัจจุบันสูตรนั่นแหละตอนนี้วันศุกร์สตาร์ทไอชีพฟัสต์วันนี้ปัจจุบันยาร์ดอันนิลบาลาจินกินระอามาอสบาลาจีปัตรุวาบาลาจีอันปัจจุบันอินเดบาลาจีวันนี้ปัจจุบันมาดีร์กันปัจจุบันอ้าววันนี้ปัจจุบันปัจจุบันว่ายทรัคก์อารมชัวร์เรียบร้อยนะ enforcement ตรงนี้การนี้ก็ต้องการชัวร์ว่างก์อาบิทรัคก์มุ่งเดมุกค้าสิบเอ็ดมาตรงอาล70%ตรงนี้แคบนักเลิกคนคันดิปะจีนปุระนั่นละมาวรองอาล์ตรงนี้ stop เลิกคนของกูปุระโผล่เกิดเดียวนั่นละมาวรองอันดับปัตตันดังอันดับในวิดีโอลันเดวิลีปเรนิชิมาติริดูอาบิทไก่ยลันนัดดิ้งดิพิสมุ่งเดเวทกุฏิปัติงลันเดอันเดคัชย์อันดับมารีอันดับยังกันตอนนั้นเลยப ักกาเวกลับไปดูตันนี่วันเดออาทิตย์ก็แม่ละพัฒนาอยู่รูปเพศมดุเวทกุฏิกุฏินกุฏิเดออาปนน่ะไปถึงวิลีปัดกันนะอาล่ะนี่ก็สโตรามารีปุ่นดีเค้กเอสซาร์เอซิวสังเคราะห์อยู่งั้นละมันถ้าอุปถินน้องงั้นคันดีป้าตันนี่กุฏิด้านอากันน่ะแล้วพอมักกะล์ปัญหาเล็กๆนั่งเยอะทุกปอร์อัตรอินี่กูจะพัฒนาเซนต์บาลาเจนีกันน่ะเอาน้องดูวุ่นเพลวลีอาทิตย์วัวஒரு இலக்க இல்லாத அமைச்சரை வைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு மக்களுடைய வரி பணம் வேஸ்ட் ஆகுது டிராப் பண்ணிட்டு போங்க அப்ப ஏன் ஒரு சேஃப்கார்ட் பண்றீங்க அப்ப வந்து இதுல வந்து இதுதான் வந்து மக்கள் சந்தேகிக்கிறாங்க ஸோ அதை வந்து மக்கள்கிட்ட சொல்றோம் அது இந்த மக்களோட போக்கு தேர்தல் காலத்தில் கொடுத்த வாக்குறுதிகள் அது நிறைவேற்றல எவ்வளோ வாக்குறுதி அரசு ஊழியருக்கு பார்த்தீங்கன்னா பென்ஷன் வந்து கிட்டத்தட்ட வந்து 1000 ரூபாய் வந்து ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் வந்து சிபிஎஸ் கான்ட்ரிபியூட்டிவ் பென்ஷன் ஸ்கீம்லேருந்து ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் வந்து கொண்டு வரணாங்க அதையும் செய்யலை டிரான்ஸ்போர்ட் ஊழியர் பாவம் தட்டி ஏந்தி போராடுறாங்க அவங்களுக்கு அந்த ஓய்வூதிய பலன்லாம் இன்னும் கொடுக்காம இருக்கு ஆசிரியர்கள் போராடுறாங்க அது மட்டும் இல்லாமல் டிஎன்பிசி அது என்ன இப்போ பாருங்க எவ்வளவு தூரம் டெக்னிக்கா இந்த விடியாத அரசு என்ன பண்ணியிருக்கு அவங்களுக்கு தேவையான ஊடகங்களை வச்சு ஒரு செய்தியை கொடுக்குது அதாவது வந்து 600 இடங்களை நாங்கள் வந்து 10,200 இடங்களுக்கு மேலே வந்து 600 இடங்கள் நாங்கள் ஏற்றிட்டோம்னு சொல்லிட்டு ஆனால் இன்னைக்கு டிஎன்பிசி வெப்சைட்டில் 60 இடம் தான் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க 60 இடம் தான் இன்க்ரீஸ் பண்ணுங்க ஆனால் நீங்கள் என்ன சொன்னீங்க வாக்குறுதிகள் நீங்கள் சொன்ன வாக்குறுதி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர் நாங்கள் வந்து பணியமர்த்துவோம் 5 லட்சம் பேர் 5 வருஷத்தில் பணியமர்த்துவோம் எத்தனை பேர் இன்றைக்கி வந்து பணியமர்த்துறீங்க எவ்வளோ பேர் இன்றைக்கி வந்து வேலை இல்லாத திண்டாத்தில் இன்றைக்கி இளைஞர்கள் இன்றைக்கி கஷ்டப்படுறாங்க அவங்க கஷ்டத்தை போக்குறதுக்கு ஒரு வேலை வாய்ப்பு உருவாக்குங்க இன்றைக்கி சொன்னீங்க இல்லைங்களா இன்றைக்கி நாங்கள் வந்து 2011லேருந்து 2021ஆம் ஆண்டு 10 வருஷ காலகட்டத்தில் ஒரு நானும் டிஎன்பிசியினுடைய மினிஸ்டர் தான் கிட்டத்தட்ட 3.5 லட்சம் பேர் வந்து நாங்கள் வந்து அப்பாயின் பண்ணோம் ஆனால் இப்போ இந்த விடியாத அரசு கிட்டத்தட்ட கவர்மெண்டில் வந்து கிட்டத்தட்ட 3 லட்சம் மேலே வேகன்சி இருக்குது 3 லட்சம் மேலே வேகன்சி இருந்தால் டிஎன்பிசியில் எழுதி காத்துட்ருக்குறாங்க பாவம் தேர்வர்கள் நீங்கள் என்ன போய் ஒரு 50,000 பேருக்கு வந்து வாய்ப்பு தர வேண்டியதானே ஏன் வந்து 50,000 பேர் நாங்கள் எல்லா எதிர்கட்சி குரல் கொடுத்தோம் எல்லா அளவுலேயும் வந்து குரல் கொடுத்து கூட அதெல்லாம் கேட்கல ஆனால் ஒரு ஊடகங்களை வச்சு என்ன பண்ணால் ஒரு 600 பேரை வந்து நாங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ண சொல்லிட்டு ஒரு டிஎன்பிசி தேர்வர்களையும் பொதுமக்களை ஏமாத்துகின்ற வகையில் 60 பேர் மட்டுமே இன்னைக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கீங்க அதனால் ஒட்டுமொத்தமாக அதை வந்து ஒரு பொய் சொல்லி மக்களை அது குறிப்பாக இளைஞர்களை ஏமாத்துகின்ற வகையில் தான் இந்த அரசோட செயல்பாடு இருக்கு இனியும் காலதாமதிக்காமல் இளைஞர்கள் வந்து கொதித்தெழுந்தா நிச்சயமாக இந்த அரசாங்கம் தாங்காது எனவே என்னை பொறுத்தவரை வந்து இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 10,000-20,000 போஸ்ட் வேகன்சி இருக்கு அதை நோட்டிஃபை பண்ணி டிஎன்பிசியில் சேர்த்து யாரெல்லாம் வந்து அந்த சீனியாரிட்டி படி வருதோ அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுங்க அதுதான் அந்த 2 இளைஞர்கள் விரும்புகிறாங்க அந்த மாதிரி வந்து இன்னைக்கு வந்து அதெல்லாம் இன்னைக்கு வந்து மக்களுடைய அதிருப்தி அது அம்மாவோடைய திட்டங்கள்லாம் இன்னைக்கு வந்து முழுமையான அளவுக்கு வந்து நிறுத்துறது எங்கள் திட்டங்களுக்கு லேபிள் ஒட்டுற வேலை தான் இன்னைக்கு வந்து நடந்துக்கிட்டு இருக்கு இன்னைக்கு அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த ஆட்சியினுடைய சட்ட விரோத செயல்கள் இந்த ஆட்சியினுடைய ஜனநாயக விரோத செயல்கள் ஒரு பாதுகாப்பு இருக்கா ஒரு ஒரு மனித ஒரு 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 அடிப்படையிலே ஒரு குடிமகன் என்ன எதிர்பார்ப்பாங்க ஒரு நிம்மதியான ஒரு அமைதியான வாழ்க்கை அந்த நிம்மதியான அமைதியான வாழ்க்கை தமிழ்நாட்டில் இல்லை முழுமையான அளவுக்கு வந்து ஒரு மூதாட்டி போனால் சீனை பறிக்கிறது
ஒரு பெண்கள் தனியா போனா கார்ல வந்து செயின பறிக்கிறது, இப்படிதான் வந்து ஒவ்வொருத்தருடைய இன்னைக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்ல. சில சூழ்நிலை காவல்துறைக்கு பாதுகாப்பு இருக்கா? ஒரு காவல்துறை என்பது போலீஸ் என்பது இன்னைக்கு வந்து ஒரு அம்மாவுடைய ஆட்சியில ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகரா இருந்தது, அந்த வகையில தான் வந்து காவல்துறை வந்து ஒரு மிடுக்கா இருந்தது. ஆனா இன்னைக்கு காக்கி சட்டை ஏன் போடுறோம் இந்த ஆட்சியில? ஒரு கலெக்டருக்கே பாதுகாப்பு இல்ல. ராம்நாட்ல வந்து ஒரு கலெக்டரே தள்ளி விட்டு இன்னைக்கு பாத்தீங்கன்னா கீழே விழுறாரு அவரு, இவங்க கோஷ்டி சண்டையில. அப்படிதான் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டு நிலைமை இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு. இன்னைக்கு அது மட்டும் இல்லாமல் காவலர் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, காவலர்கள் அசிங்கப்படுத்தப்படுறாங்க, காவலர்களுக்கே ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை வரும்போது எப்படி இங்க கஞ்சா போதை பொருள் அபீனு நர்காட்டிக் ட்ரக்ஸ் இதெல்லாம் சர்வசாதாரணமாக தமிழ்நாட்டில் இதை நடமாடி இன்னைக்கு வந்து ஒரு போதை மாநிலம், சட்ட ஒழுங்கு சீர்கட்ட மாநிலம், இன்னைக்கு மக்கள் விரோத செயல்பாடு உள்ள மாநிலம் அப்படின்ற ஊழலுக்கு வந்து முதன்மையான ஒரு மாநிலம். ஊழலுக்கு வந்து முதல் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே வந்து கலைக்கப்பட்ட ஆட்சி ஊழலுக்காக சொன்னா அது திராவிட முன்னேற்ற கழக விடியாத அரசு தான். இன்னைக்கு ஜீவாதார உரிமை சொல்றாரு ஒரு கூட்டாட்சி தத்துவம் அப்படின்றார. என்ன வந்து கூட்டாட்சி தத்துவத்தில் 17 வருஷம் மத்தியில் அரசாங்கத்தில் இருந்தாங்க இவங்க. 17 வருஷம் மத்தியில் அரசாங்கத்தில் இருந்து எந்த திட்டையாவது ஒரு தமிழ்நாட்டு நலனுக்கு ஒரு ஜீவாதார உரிமை பெற்று தீர்த்தாங்களா? முல்லை பெரியார் விஷயத்தில் தீர்த்தாங்களா? காவிரி பிரச்சனையில் தீர்த்தாங்களா? இல்லை கச்சத்தீவு பிரச்சனை தீர்த்தாங்களா? கச்சத்தீவு கிட்டத்தட்ட கருணாநிதி கருணாநிதி அன்றைக்கு முதலமைச்சரான காலகட்டத்தில் அன்னைக்கு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டது. அப்போ மீனவர்கள் எடுத்தாங்க, தமிழ்நாடு எடுத்தது, சர்க்கார கமிஷனுக்கு பயந்து கச்சத்தீவை கொடுக்கறதுக்கு ஒப்புதல் கொடுத்தாரு. 50 வருஷம் ஆகுது இந்த 26ஆம் தேதி வந்தா, 50 வருஷம் ஆகுது கச்சத்தீவு கொடுத்து. யார் காரணம்? அதே போல காவிரி, அதே போல முல்லை பெரியாரு, அதே போல கல்வியை பொதுப்பட்டியலுக்கு மாத்தினாங்களா? கல்வியை வந்து ஒரு மாநில பட்டியல இருந்தது, எமர்ஜென்சி இந்திரா காந்தி அம்மையார் வந்து பொதுப்பட்டியலுக்கு மாத்திட்டாங்க. அதை 17 வருஷம் காங்கிரஸ் ஆட்சியிலையும் அதே போல எல்லா ஆட்சியிலும் இருந்தீங்களா? சோலையா வாஜ்பாய் அரசாங்கத்தில் 5 வருஷம் இருந்தீங்க, கொத்தடிமையே இருந்தீங்க. அப்போ நீங்களாம் கொத்தடிமை இல்லையா? அப்போ 5 வருஷம் அன்னைக்கு 99லேருந்து 2004 வரல, அப்போ கூட நீங்கள் வந்து மாநில உரிமைக்கு என்ன போராடுங்க? அதனால இதெல்லாம் மக்கள்கிட்ட நாங்கள் வந்து எடுத்து சொல்லுவோம். கண்டிப்பாக மக்கள் உணர்ந்திருக்காங்க. அதனால கண்டிப்பாக வந்து 40 நமதே நாடு நமது என்ற அடிப்படையில் கண்டிப்பாக மீண்டும் வந்து தமிழ்நாட்டில் வந்து இந்த விடியாத ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறேன். நீங்கள் ஆச்சரியப்பட தேவையில்லை, இதெல்லாம் வந்து எல்லா கவர்னர் வந்து தொகுத்து வச்சிருக்காரு. அதனால் மத்திய அரசும் வந்து இன்டெலிஜென்ஸ் பியூரோ ஐபி மூலமாக ரிப்போர்ட் எல்லாம் எடுத்துட்டாங்க. அது உங்களுக்கு சொல்கிறேன், ஐபி மூலமாக ரிப்போர்ட் எடுத்துட்டாங்க. அதில் எப்போ வேணாலும் வந்து சட்டமன்ற தேர்தலோட பாராளுமன்ற தேர்தலோட சட்டமன்ற தேர்தலும் நிச்சயமாக வருகின்ற ஒரு சூழ்நிலை தான் தமிழ்நாட்டில் இருக்கு. அதை தான் தமிழ்நாட்டு மக்கள் இன்னைக்கு எதிர்பார்ப்பாங்க. இன்னைக்கு காரில் போனால் கை கட்டுறாங்க, அண்ணே அடுத்தது நீங்க தானே, அடுத்தது நீங்க தானே, அடுத்தது நீங்க தானே, ரெட்டையில காமிக்கிறான். அந்த மாதிரி இன்னைக்கு மக்கள் மத்தியில் இன்னைக்கு அவ்வளோ இன்னைக்கு இந்த ஆட்சி மேலே இன்னைக்கு விருப்பம் இருக்க சூழ்நிலை. கண்டிப்பாக வந்து நாடு நமதே 40 நமதே 2024 மட்டும் இல்லை 2026 நமது என்கின்ற வகையில் ஒரு பெரும் வெற்றி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி பெறும். வேற என்ன கேள்வி இருக்கு? போதுமா? ஓகே, மீது நாளைக்கு பார்த்துக்கலாம்.